Hey guys, ஃபைனலாக ராயல் என்ஃபீல்டோட 150cc க்ரூசர் பைக் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் அப்கமிங் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த க்ரூசர் பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது அப்கமிங் லான்ச் பண்ண போகிற கொரில்லா 450யோட பிளாட்ஃபார்ம் அண்ட் கொரில்லா 450யோட டிசைன் பேட்டர்னில் லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கொரில்லா 450 பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாலயன் 450யோட இன்ஜின் பிளாட்ஃபார்ம்லேருந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் 150cc க்ரூசர் பைக்காக இருந்தாலும் நல்ல இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் பெஸ்ட்டான டிசைனில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஃபர்தராக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராயல் என்ஃபீல்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பைக்ஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. அதுலேயும் இப்போ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா கொரில்லா 450 அப்படிங்கிற ஒரு 450cc சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த லான்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 150cc நமக்கு ஒரு பெஸ்ட்டான க்ரூசர் பைக் லான்ச் பண்ண போகிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 150cc க்ரூசர் பைக் பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அண்டர் 1,50,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் தான் இருக்க போகுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட டிசைன் வந்து டெஃபினட்டாக முன்னாடி சொன்ன மாதிரி கொரில்லா 450 இருந்தாலும் ஹண்டர் 350யோட டிசைன் ஸ்லைட்லி இருக்கலாம். அண்ட் அந்த பைக்கோட இன்ஜின் கான்ஃபிகரேஷன்லையும் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிளஸ்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அனலாக் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் இருக்க போகுது. ப்ளூடூத் கனெக்ஷன் நேவிகேஷனும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃப்ளாட்டான சீட், அதே சமயம் சர்க்குலரான ஹாலோஜன் ஹெட்லாம்ப், ஹாலோஜன் டெய்லாம்ப், ஹாலோஜன் இண்டிகேட்டர்ஸ் தான் வந்து கொடுக்க போகிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 149cc சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஏர் கூல்டு தான். அண்ட் இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக 13.7 ஹார்ஸ் பவரும் 15.8 நியூட்டன் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே நமக்கு டார்க் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால இந்த 150cc ராயல் என்ஃபீல்டு பைக்குமே ஒரு நல்ல இனிஷியல் பிக்கப், டாப் இன் பர்ஃபார்மன்ஸ், அந்த புல்லிங் பவர் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பைக் பார்த்தீங்கன்னா முழுக்க இந்தியாவில் அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக நம்ம கண்ட்ரிக்கு நம்மளுடைய என்வாயன்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து பில்ட் பண்ண போகிறாங்க இந்த 150cc. ஸோ ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நியூ டெக்னாலஜி இந்த பைக்கில் இன்க்ளூட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொல்யூஷன் இதெல்லாமே இல்லாத மாதிரி, ஸோ சம்திங் லைக் தட், ஸோ அந்த மாதிரி வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 150cc நீங்கள் ரெகுலராக கம்யூட்டராக இந்த பைக்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். டிராஃபிக்கில் யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். 5-speed கியர் பாக்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பில்ட் குவாலிட்டி, இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ், ரைடிங் எர்கனாமிக்ஸ், டெக்னாலஜி, ஃபியூச்சர்ஸ், அப்டேட்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 150cc க்ரூசர் பைக்கில் வந்து இருக்க போகுது. டெஃபினட்டாக இந்த பைக் எல்லாமே பார்த்தீங்கன்னா லான்ச் ஆனதுக்கப்புறம் நிறைய நேக்கட் ஸ்ட்ரீட் வெட்டர்ஸ் எல்லாமே இந்தியாவிலேருந்து காணாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ராயல் என்ஃபீல்டு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும் 350cc எபோவ் தான் நமக்கு ராயல் என்ஃபீல்டு பைக்ஸ். பட் ஒரே ஒரு பைக் மட்டும் எக்ஸப்ஷனலாக வந்து லான்ச் பண்ண போகிறாங்க கூடிய சீக்கிரம். 150cc மேபி அது ஹண்டர் 150 இருக்கலாம், இல்லாட்டி கிளாசிக் 150 இருக்கலாம், ஏன் ஹிமாலயன் 150 எதுவாக வேணால் நம்ம இருக்கலாம். பட் அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா 150cc க்ரூசர் பைக் லான்ச் பண்ண போகிறாங்க. ட்ரேட்மார்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது டெஃபினட்டாக இந்த பைக் வந்து நமக்கு வீல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்போக் வீல்ஸில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பில்லியனுக்கு கிராப் ரேல்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பைக்கில் இருக்கக்கூடிய லைட்டிங் செக்ஷன் அண்ட் தென் உங்களுக்கு எல்லாமே, அதாவது ஃபியூல் டேங்க்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீடிசைன் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல பெஸ்ட்டான கான்ஃபிகரேஷனில் சூப்பரான இன்ஜின் பர்ஃபார்மன்ஸில் ராயல் என்ஃபீல்டு கிட்ட இருந்து 150cc ஒரு க்ரூசர் பைக் அப்கமிங் நம்ம எதிர்பார்க்கலாம். டெஃபினட்டாக என்னை பொறுத்த வரைக்கும் 1,50,000 கம்மியாக லான்ச் பண்ணாங்க அப்படின்னா வேறு லெவலான ஒரு பைக்காக இருக்கும். ஏன்னா க்ரூசர் பைக் நமக்கு 1,50,000 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வேறு எந்த பைக்கும் கிடையாதுங்க. 1,50,000 லான்ச் ஆச்சுன்னா தாறுமாறாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.